வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து 5 டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த மஹேந்திரா 575 DI டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2006 மாடலுங்க. உங்களுக்கு ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஓனர் ஆயிடுச்சுங்க. நல்லா தெளிவான குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாய நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிலையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்குதுங்க. 4 டயருமே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு பேக் டயர் வந்து ஜூமிங்லேயே கூட காமிக்கிறேன் பாருங்கள். இன்னொரு 45% அளவுக்கு பட்டனில் இருக்குதுங்க. பிடிஏ வந்து 5 பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. தூக்கும் திறன் அப்படின்னு பார்க்கும்போது 1700 கிலோ எடை வரைக்கும் வந்து தூக்கும் திறன் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி. அதனால் பார்த்தீங்கன்னா 36 பிளேடு ரோட்டோவேட்ரு, 5 கொத்து 9 கொத்து டெய்லரு எல்லாமே இந்த வண்டியில் சிறப்பாக பணி செய்ய முடியுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அருகில் தான் ஒரு கிராமத்தில் இருக்குதுங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சாவடிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் விவசாயிகிட்ட இருக்குதுங்க. கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய் விலை சொல்கிறாருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படுற விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட இருக்குதுங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய 575 டிராக்டருங்க. அதே சமயத்தில் இழுவைத்திறனில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நல்ல அதிக இழுவைத்திறனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படுற விவசாயிகள் இந்த வண்டி நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். நல்ல ஹெவி டைப்பான டாப்பு மார்க்கெட் ஆங்கிலெல்லாம் போட்டு தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டியில் எந்த விதமான வேலையும் கிடையாதுங்க. ஆயில் லீக் எங்கேயுமே கிடையாதுங்க. இன்ஜின் கேட்கணும் நல்ல குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.